ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஃபுல் டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலேருந்தே செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. கிளைமேட் சூப்பராக இருந்ததுங்க. காலையில் டிஃபனுக்கு தோசை மாவுலாம் காலி ஆகிட்டனால சாண்ட்விச் செய்யலான்னு அக்கா சொல்லியிருந்தாங்க. ஸோ அக்கா தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிட்டு, நெய் காஞ்ச உடனே பன்னீர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ லைட்டாக வறுத்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இதுக்கப்புறமா எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிடலாம். இதில் நம்ம வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு இப்போவே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் இது கூட சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கணுங்க. இது நம்ம ப்ரெட்டுக்கு நடுவில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட முட்டைக்கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துடலாம். நம்ம முட்டைக்கோஸ் கூடவே கேரட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி முட்டைக்கோஸ் மட்டும்தான் இருந்தது. ஸோ அதை மட்டும் இது கூட போட்டு ஒரு தடவை நல்லா பரட்டி விட்டுட்டு, கரம் மசாலா பொடி ஒரு பிஞ்ச் இல்லைன்னா 2 பிஞ்ச் சேர்த்தா போதுங்க. டேஸ்ட்டுக்காக தான். இது வந்து வீட்டிலே ரெடி பண்ண கரம் மசாலா. ஸோ இது நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா முட்டைக்கோஸ்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ற மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சோயா சாஸ் வந்து 1லேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒவ்வொரு டைமும் மிக்ஸ் பண்ணும்போது தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போ இதையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். இப்போ 2 மில்க் பிரெட் எடுத்துக்கலாம். இது மேலே சீஸ் வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறமா வீட்டில் வெள்ளரிக்காய் இருந்தது. ஸோ அதையும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி இது மேலே வச்சுட்டு மேலே சீஸ் பீஸை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம தோசைக்கல்ல தான் செய்ய போகிறோம். ஸோ தோசைக்கல்ல நெய் விட்டு இதை வச்சிடலாம். இது நல்லா ப்ரெஸ் பண்ணுறதுக்காக மேலே ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இடிக்கல் வச்சுருப்போம் இல்லையா, இல்லை வெயிட்டான ஏதாவது பாத்திரம் இருந்தால் அதை கூட தூக்கி இது மேலே வைக்கலாம். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஃபுல்லாக அமுங்கிடும். சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக இருக்கும் சாண்ட்விட்ச். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இதை எடுத்துகிட்டு நம்ம திருப்பி போட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் இதே மாதிரி வைக்கணும். திரும்ப நெய் விட்டுட்டு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ஒன் சைடு எவ்வளோ சூப்பராக அழகாக வெந்து வந்துருக்குதுன்னு. இப்போ இதை திருப்பி போட்டு திரும்பவும் அதே மாதிரி பிளேட் வச்சு மேலே அந்த கல்லை வச்சிடலாம். இந்த கேப்பில் நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் செட் பண்ணியிருக்கேன். ஆனால் எக்ஸ்ட்ரா இதில் என்ன சேர்க்க போகிறேன்னா பீட்சாக்கு தர அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இது சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பீட்சா சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கே இது இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு போட்டது நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக 2 பக்கமும் டோஸ்ட் ஆகி எவ்வளோ நல்லா வந்திருக்கு ப்ரெட்டுன்னு. உள்ளே இருக்க சீஸ்லாம் பார்த்தாலே தெரியும் மெல்ட் ஆகிருக்குது. நம்ம பசங்க ஸ்கூல் போகிறப்ப காலையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. என்னால் பன்னீர் முட்டைக்கோஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால சத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி வச்சு கொடுத்து விடலாம். மத்தியானம் சாப்பிடும்போது இன்னுமுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், உள்ளே இருக்க பன்னீர் அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்குனே. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். காலையிலே இட்லி மாவு அரைக்கிறதுக்காக உளுந்தும் அரிசியை ஊற வச்சுட்டோம். இப்போ உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரிசி அரைஞ்சிட்ருக்குது. டைம் பார்த்திங்கன்னா இப்போயே 11 மணி ஆகிடுச்சு. இதை 2யும் எடுத்து கலக்கி வைக்கணும். நைட்டு புளிச்சது அப்படின்னா இதையே தோசை ஊற்றிக்கலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. தனித்தனி பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சாச்சு. கையோட பார்த்திங்கன்னா பாத்திரத்தையும் எல்லாம் கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போயே டைம் பார்த்திங்கன்னா 11 ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் போரிங்காக இருந்தது. ஏன்னா மழை வேறு வந்துட்டு இருந்தது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணியும் வந்துருச்சு. ஒன்று ப்ளைன் பிரியாணி, ஒன்று வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. இது கூடவே பார்த்திங்கன்னா நாங்கள் தந்தூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதையும் சேர்த்து சாப்பிட்டோம். இன்றைக்கி மதியானம் இப்படி தான் போணுச்சு. ஸோ இந்த விளாக் இதோட முடியுதுங்க. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.